யானைனாலே அழகுதாங்க. இயற்கையை நம்ம எப்படி ரசிக்கிறோமோ அதே மாதிரி தான் யானைகளையும் ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். இருபத்தி 6 யானைகளும் அலங்காரம் செஞ்சு பட்டை நாமம் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒன்னா நிக்கிறத பார்க்கறதே அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. 26 யானைகள்ல ஒரு யானையை பத்தி மட்டும் நான் சொல்லியே ஆகணும். அந்த யானை அவ்வளோ அழகு. இந்த யானைக்கு உலகம் முழுக்க ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் அந்த ஹேர் ஸ்டைல் தாங்க. நான் எந்த யானையை பத்தி சொல்றேன்னு கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆமாங்க, மன்னார்குடி பாப் கட்டிங் செங்கமலத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மன்னார்குடி செங்கமல தயார் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு யானைனா மன்னார்குடி ராஜகோலசம் யானையை தான் எதிர்பார்த்தாங்க. செங்கமலம் என்னென்ன சேட்டைகள் பண்ணுது இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். செங்கமலம் 2003 வருஷம் மன்னார்குடிக்கு கொண்டு வந்தது. இது பிறந்தது பீகாரில். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது கேரளாவில் பரவூர் புத்தங்குளங்கிற ஊரில் வாங்கினோம். இது 2003 14 வயசில் கோயிலுக்கு வந்தது. இது அப்போ வரும்போது அது பேர் சீதா. இங்கே வந்தோன்னே செங்கமலம்னு அந்த கோயில் சுவாமி பேரை மாற்றியாச்சு. இது வரும்போது இதுக்கு தலையில் முடி கிடையாது. நான் என்ன பண்ணேன், அந்த குழந்தைங்க சின்ன குட்டி யானைக்கு முடி நிறையா இருக்கும்போது சரி நம்மளும் இதையும் வளர்த்து பார்ப்போமே அப்படின்னு வளர்த்தா அது முழுசாக கோஆப்ரேட் பண்ணிச்சு. அது செங்கமலம் தான் கோஆப்ரேட் பண்ணிச்சு. அதுக்கு முடி வளர்ந்தது காரணம் செங்கமலம் தான், முழுக்க அதுதான் காரணம். அது மற்ற யானையெல்லாம் பிச்சு எடுத்துடும் கையால். கைக்கு எட்டின அளவு உள்ளதை பிச்சு எடுத்துடும். அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ண இப்போ நல்லபடியாக முடி வளர்த்து ரொம்ப பாப் கட்டிங் செங்கமலம்னு அதுக்கு ஒரு ஸ்பெஷல் நேம். இது இல்லாமல் நான் குளிக்க வைக்கும்போது பார்த்தேன், அதுக்கு ஷாம்பு போட்டு அதுக்கு தனியாக பராமரிக்கிறீங்க, அதை பற்றிலாம் சொல்லுங்கள். 2 வேளை ஷாம்பு போடுவோம் முன்னாடியெல்லாம். ஷாம்புன்னா இந்த ஷாம்பு கிடையாது. நான் சொந்தமாக தயாரித்து மருதாணி பூந்தி கொட்டை இதில் எல்லாம் மருந்து தயார் பண்ணி அந்த ஷாம்பு நேச்சராக போட்டு பண்ணுறதுனால தான் அந்த முடி கொட்டாமல் இருக்குது. இல்லைன்னா எல்லாரும் கொட்டியிருக்கோம். ஒரு 9 வருஷமாக அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அது பப்ளிக் மக்கள்கிட்டையும் ரொம்ப இதாக போய் இப்போ பாப் கட்டிங் செங்கமலம்னு ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிட்டு. செங்கமலம் இங்கே இந்த முகாமுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது? முகாமுக்கு வந்ததுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. அதோட ஃப்ரெண்டு சுந்தரவள்ளி தாயார் கோதை எல்லாம் பக்கத்தில் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக இருக்குது. சரிங்க சார். இந்த கேம்பில் இன்னும் மற்ற யானைகள்லாம் எந்தெந்த அளவுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, வெளியில் போய் வாக்கிங்காக இருக்கட்டும் குளிக்கிறதா இருக்கட்டும் எல்லாம் ஒன்றா தான் போயிட்டு வராங்க, எல்லாமே இதாக இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள். எல்லா யானையும் ஒன்று போவோம். இங்கே வந்திருக்கிறது மொத்தம் 26 யானை வந்திருக்கு. இந்த 25 யானையோடையும் இந்த செங்கமலம் சேர்ந்துவோம். ரொம்ப சாதுவான யானை அது. ஆமாம், யாரையும் அடிக்காது, ஒன்றும் பண்ணாது. அடுத்த யானையெல்லாம் ஒன்றும் சீண்டாது. எல்லா யானையோடும் 25 யானையோடையும் சேர்ந்து ஒன்றா குளிக்கவும், ஒன்றா சாப்பிடும், ஒன்றா தொட்டு பேசிக்கும், எல்லாம் பண்ணி. அது குளிக்கிறதே ரொம்ப இதாக இருந்துச்சு. ஷவரில் குளிக்கிறது ரொம்ப பிடிக்குமோ அதுக்கு? ஆமாம், எங்கள் ஊரில் ஷவர் வச்சுருக்கோம். நாங்கள் ஊர்லேயும் ஷவர் வச்சுருக்கோம். இங்கேயும் ஷவரில் ரொம்ப பிரியமாக குளிக்கும். இதுக்கு வேறு என்ன மவுத்தார்கன்னு சொன்னீங்க, வேறு என்னென்ன பண்ணோம்? மவுத்தார்கன்ல ஏதாவது என்ன வாசிக்குது? வந்த புதுசில் ஃபுட்பால் விளையாடும். அப்புறம் கோவில் ஃபங்க்ஷனுங்கும் போது நம்ம ஃபுட்பால்லாம் விளையாட விடக்கூடாதுன்னு சொல்லி அங்கே சொல்லிட்டாங்க. அதனால் ஃபுட்பால் விளையாட மாட்டோம். மவுத்தார்கன் வாசிக்கும். மவுத்தார்கன் ஏதாவது சும்மா இதை பண்ணலாம். எப்படிங்க புறப்பாடப்போ வாசிக்கும், சாதாரணமாக வாசிக்கும். நல்லா இருக்கும் அது. செங்கமலம் மவுத்தாரன் செமையாக வாசித்து முடிச்சிட்டாங்க நமக்காக.